வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் பற்றி தான். ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன போர்ட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணியிருக்கோம், ப்ளஸ் இது ஒரு நம்ம ஃபுல் பேக்கேஜாக தான் கொடுத்துருந்தோம், ஸ்பீக்கர்ஸோடு கொடுத்துருந்தோம். ஸோ அதெல்லாம் என்னென்ன எப்படி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இப்போது நம்ம இந்த ஆம்பிளிஃபையரோட இன்டீரியரு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேக்கு எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம், என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிற எல்லாமே பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபையர் பேக்கேஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு நாமக்கல்லிருந்து சிவசண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தார், நம்ம சப்ஸ்கிரைபரு. ஸோ வீடியோ பார்த்துட்டு அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் டியில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் நம்ம வந்து எல்லாமே வந்து கிளாஸ் டி, ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு சப்பு எல்லாமே வந்து கிளாஸ் டி போட்டு டிசைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து நம்ம ஃபுல்லாகவே அக்ரலிக் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். பேக் சைடில் பனானா சாக்கெட்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக 2 சப்வூஃபர் ட்ரைவ் பண்ணலாம் இந்த போர்டில், நான் இன்டீரியர் காட்டும்போது சொல்கிறேன். அதனால் சரி பேக் சைடில் வந்து அப்படியே நம்ம ஃபுல்லாகவே அக்ரலிக் போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே பார்த்துருப்பீங்க. உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட்டு அதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் போட்டிருக்கேன். ரொம்பவும் பளபளன்னு இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக இருக்க மாதிரி, ரொம்ப எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் எதுவும் இல்லாத மாதிரி நான் டிசைன் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே சூஸ் பண்ணியிருக்கேன் ஃபுல் பிளாக்கில். ஆக்சுவலாக நான் வந்து மேட் பிளாக் ட்ரை பண்ணேன், நம்ம சைடில் கிடைக்கல அப்போ இருந்த டைமுக்கு. ஸோ அதனால் வந்து ரெண்டுமே ஃபுல் பிளாக் தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு டிரான்ஸ்பரண்ட் பிளாக் போட்டு பண்ணியிருப்பேன். அதுலேயும் வந்து நமக்குள்ளே வந்து பெரிய சைஸ் ஒயர் டிஸ்பிளே வச்சுருப்போம். அதாவது ஒயரில் வரக்கூடிய யூஎஸ்பி மாடியூல், 12 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடிய மாடியூல். நம்ம ஆல்ரெடி 2-3 வீடியோவில் அதை காட்டியிருப்போம், ஒரு ப்ரீஆம்ப் கூட பண்ணியிருப்போம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. அதை தான் நம்ம இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். சென்டராக வச்சு வர மாதிரி டிசைன் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம். இது ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் வியூ. ஸோ ஃப்ரண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்கில் இருக்கும். லைட்டிங் வந்து நம்ம மாஸ்டர் நாபுக்கும் சப் நாபுக்கும் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். கீழே வந்து நம்ம ஃபுல் பிளாக் ஷீட் போட்டதுனால அதுக்கு வந்து லைட்டிங் வராது. இந்த சைடு வந்து நமக்கு மாஸ்டரும், லெஃப்ட் சைடில் வந்து சப்வூஃபருக்கான 2 கண்ட்ரோலும் கொடுத்துருப்போம். அலுமினியம் நாப் போட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ரிச் லுக் இருக்கும். ஃபினிஷிங்கும் வந்து ரொம்பவே நல்லா பண்ணி கொடுத்துருவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து அவங்க லெஃப்ட் ரைட் தனித்தனியாக வேணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் மாஸ்டரு ப்ளஸ் நமக்கு லெஃப்ட் ரைட்டு வரும், அது இல்லாமல் சப் வரும். இந்த லெஃப்ட்டு ரைட்டு சப்பு 3மே மாஸ்டரில் கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ அதிலிருந்து நம்ம அவுட் எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் பேஸ் ட்ரிபிள் வந்து ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் சுரேஷ் அண்ணாவோட பீட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். பேஸு, ட்ரிபிள், மிட்டு, வைடு இந்த 4 ஆப்ஷன் வர மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் ரெக்யர்மெண்ட் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நமக்கு மிட்டு எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி போர்டு சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, கஸ்டமைஸ்டாக பண்ணணுன்னா தாராளமாக பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணலாம். உங்களோட டீட்டெயில்ஸ் என்ன, எப்படி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கீழே வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கூட போட்டு விடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது ஃப்ரண்ட்டு பார்த்தாச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டு, உள்ளே வந்து நம்ம அந்த பெரிய டிஸ்பிளே வச்சுருக்கோம். இந்த வீடியோ ஆல்ரெடி பொங்கலுக்கு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து சும்மா ஒரு பேசிக்கான வீடியோ தான் இருக்கும். இதில் தான் நமக்கு வந்து இன்டீரியர் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன போர்ட்ஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வரும். ஸோ சென்டர் கட் மட்டும் நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். உள்ளே நமக்கு ப்ளூ கலர் டிஸ்பிளே வரும். இது நமக்கு ஆஃபில் இருக்கும்போது தெரியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல் பிளாக்கில் தான் இருக்கும். நீங்கள் பவர் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ப்ளஸ் லெஃப்ட் சைடில் நமக்கு ஒரு வியூ மீட்டரும் இருக்கும். உள்ள எக்ஸ்ட்ரீம் ஆர்ம்ஸில் வரக்கூடிய ஒரு எஸ்எம்டி டைப்பில் வியூ மீட்டரும் யூஸ் பண்ணியிருக்கோம். பேக் சைடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாமே அக்ரிலிக் தான். பேக்லேயும் வந்து நம்ம ஒரு 3 mm திக்னஸில் வர மாதிரி கொஞ்சம் ஹெவியாகவே நல்ல ஒரு திக்னஸில் ஒரு அக்ரிலிக் போட்டிருக்கோம் 3 mm ஃபுல் பிளாக்கில். லெஃப்ட் சைடில் நமக்கு ஆக்ஸ் இன்புட்ஸ் வரும். அதுக்கப்புறம் நமக்கு அவங்க வந்து ப்ரீ அவுட்டும் கேட்டாங்க, ஆம்பிளிஃபைடு அவுட்டும் கேட்டாங்க. அதாவது இதில் இருக்க ரா அவுட்புட்டும் வரும், இதில் நம்ம டோன் கண்ட்ரோல் பண்ணியிருக்க அந்த அவுட்டும் வந்து வரும். அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க இன்னொரு ஆம்ப் வச்சுருக்காங்க, அதில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறக்காக ஆம்பிளிஃபைடு அவுட்புட்டும் கேட்டாங்க. ஸோ இதில் ஆம்பிளிஃபை ஆன அவுட்புட்டும் நமக்கு வரும், இதிலிருந்து ப்ரீ அவுட்புட்டும் நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்று ஒரு மைக் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க ஆப்ஷன். ஸோ அந்த மைக் ஆப்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தனால மைக் கொடுத்துருக்கோம். இந்த சுவிட்ச் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணது. ஸோ இது வந்து லைட்டோட ஆன் ஆஃப்க்கு, ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய லைட்டுக்கான ஆன் ஆஃப். ஆக்சுவலாக அந்த இடத்துல ஃப்ரீக்வன்சி தான் பிளான் பண்ணியிருந்தேன், அது கொஞ்சம் சொதப்பல். அதனால் நான் இந்த இடத்துல வந்து லைட்டுக்கான ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டு, லெஃப்ட், ரைட்டு, அதுக்கப்புறம் சப்வூஃபர் 1, 2. இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஐனிக் பிராண்டோடைய ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர்.
ஆல்ரெடி அதுக்கான வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பேரலாக நம்ம 2 ohms வரைக்கும் ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இப்போ நம்ம கொடுத்தது வந்து இன்ஃபினிட்டியோட 1260 சம்திங் இன்ஃபினிட்டி ப்ரைமஸ் அந்த சப்வூஃபர் கொடுத்துருந்தோம். அது 4 ohms. இன்னொரு 4 ohms நம்ம பேரலாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து போர்டு மேனுஃபேக்சரர்கிட்டருந்து நம்ம ரெக்கமெண்டட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா வியூ மீட்டருக்கான கட்டிங்கு. இதில் வியூ மீட்டருக்கான ஆன் ஆஃப் இருக்கும், ப்ளஸ் வியூ மீட்டருக்கான மோட் செலெக்ஷன் பட்டனும் இருக்கும். ஸோ 2 பட்டன் இருக்கும். கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், பக்கத்தில் வந்து கம்ப்யூட்டர் சாக்கெட் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஈஸியாக ப்ளக் அவுட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம், வேணும்னா ப்ளக் இன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த டிசைன் எப்படி இருக்குது, ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற உங்களோட ஃபீட்பேக்கையும் கீழே சொன்னிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஆம்பை ஆன் பண்ணிடுவோம். ஸோ பவர் ஆன் பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லாமே ஆன் ஆயிரும். அதாவது யூஎஸ்பி மோடில் இருக்குது. ஸோ அதனால் யூஎஸ்பி ஆனில் இருக்குது. நம்ம மைக்கோ இல்லை ஆக்ஸோ அந்த ஆப்ஷன் ஏதாவது செலக்ட் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகும். பென்ட்ரைவ் சாக்கெட் வந்து நம்ம தனியாக தான் கொடுத்துருக்கோம். போர்டிலேருந்து தனியாக எடுத்து லெஃப்ட் சைடில் கீழே வர மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வியூ மீட்டருக்கான ஆன் ஆஃப்மே நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வியூ மீட்டர் வேணாம் அப்படின்னா வியூ மீட்டரே ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து நான் பிளாக் லைட்டும் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். மாஸ்டரு சப்புக்கான லைட்டையும் வந்து நான் பின்னாடி ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அந்த நாபுக்கு மேலே இருக்க நேமிங் சரியாக தெரில, ஃபுல்லாகவே தெரியாது. ஸோ லைட் ஆன் பண்ணால் தான் தெரியும். ப்ளஸ் என்னோடய இடத்துலையும் கொஞ்சம் லைட்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் வீடியோவில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் கேப்சர் ஆகிருக்கு. வீடியோ நான் வந்து அவுட்டோர்லேயும் எடுத்திருப்பேன். ஸோ அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து இதில் வியூ மீட்டருக்கான ஆன் ஆஃப் பின்னாடி இருக்குது. ஸோ அதோட மோட் சேஞ்சிங் இருக்குது. நான் அது லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருந்தேன். அது ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க எத்தனை மோடு இருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 7 மோடு சம்திங் இருக்கும் உங்களுக்கு. பட் ஆனால் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிங்கன்னா அது ரீசெட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு இருந்த மோடுக்கே போயிடும். ஸோ நீங்கள் அது ஒவ்வொரு டைமும் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அது நம்ம பின்னாடியாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து நமக்கு ஆன் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு ஒரு நாய்ஸ் கேட்டது இல்லையா? ஸோ அந்த வந்து ஆன் பண்ணும்போதும் ஆஃப் பண்ணும்போது அந்த ஒரு நாய்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு, ஆன் ஆஃப் நாய்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அதுக்குமே நம்ம வந்து உள்ளே வந்து ஒரு இது போட்டு கொடுத்துட்டோம், என்ன சொல்கிறது, ஸ்பீக்கர் டிலே சர்க்யூட் ஒன்று போட்டு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஆன் பண்ணும்போதோ ஆஃப் பண்ணும்போதோ எந்த நாய்ஸுமே இருக்காது. எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு ஆன் ஆஃப் இருக்கும். இன்கேஸ் இதிலேயே ஸ்டாண்ட் பை மாதிரி வச்சு வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் நம்ம ஒரு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருந்தோம். அதோட வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன், பிளான் பண்ணிட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு டிஎஸ்பி கிட் ஆம்பிளிஃபையர் வீடியோ இருக்குது. அதுதான் நமக்கு நெக்ஸ்ட் வீக்கில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இடையில வந்து வேறு ஒரு யூஎஸ்பி மாடியூலோட வீடியோ ஒன்று இருக்குது, அதை நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் மோடு மாற்றும்போது இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு மாறும். இது ஆப்ரேட் ஆகக்கூடிய டிசைன்ஸ் மாறும். இதில் உங்களுக்கு எது நல்லாயிருக்கோ அது நீங்கள் வச்சுக்கலாம். பட் மேட்ரு என்னென்னா ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிங்கன்னா இது போயிடுது. ஸோ இதில் மட்டும்தான் இப்படியான்னு தெரில. பட் நம்ம ட்ரை பண்ண வியூ மீட்டரில் இது ஒன்று தான். ஸோ அதனால் இதில் இப்படி தான் இருக்குது. வேறு எதுலேயும் அந்த ஆப்ஷன் வந்து அப்படி இருக்க மாதிரி இருக்கா தெரில. பட் இதில் இருக்கக்கூடிய மோட்ஸ் இதெல்லாம் தான். நம்ம வேணும்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், வேணும்னா மோட்ஸையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பவர் சுவிட்சுக்கும் அவங்க வந்து இண்டிகேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ பவர் ஆன் ஆஃப் வந்து இதிலே தெரிஞ்சிடும். இருந்தாலும் அவங்க வந்து ஒரு இண்டிகேஷன் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து பவர் சுவிட்சும் வந்து லைட்டிங் டேபிள் தான் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஃபோல்டர் சுவிட்ச் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாடியூலில் வந்து ஃபோல்டர் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அக்ரலிக்கில் ஒரு கட் பண்ணியிருக்கோம் சின்னதாக. பட் அது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு விரலை வச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ஃபோல்டரை மாற்றணும், எனக்கு ஒரு ஃபோல்டரில் ஒரு கலெக்ஷன் இருக்குது, இன்னொரு ஃபோல்டரில் இன்னொரு கலெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஃபோல்டர் ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வேறு ஃபோல்டருக்கு வந்து மூவ் பண்ணிக்க முடியும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் மெத்தடு. மற்ற எந்த பிளேயர்லையும் இதுக்கு முன்னாடி வந்ததுலையும் எதுலையும் இருக்காது. ப்ளஸ் இன்னொன்று ஏன் நம்ம பட்டன் கொடுத்தோம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரிமோட்டில் ஆக்சஸ் பண்ண முடியாது. ரிமோட்டில் வந்து அந்த ஃபோல்டருக்கான ஆப்ஷன் வந்து அவங்க கொடுக்கல. ஸோ அதனால் நம்ம அதை ஏன் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னால அந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கோம். பட்டன் லைட்டாக தெரியும். நீங்கள் ஒரு கையிலே நம்ம ஆப்ரேட் பண்ணலாம், கையிலே ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஃபுல்லாக இருக்கும். கேபின் ஃபுல்லாக ஆக்சுவலாக பிளான் பண்ணதை விட கொஞ்சம் இடம் பத்தாமையே போச்சு. இது வந்து ஐனிக் ஆடியோஸோட எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை 65065 வோல்ட்டு டிசி வரக்கூடியது. இது நம்ம திருநெல்வேலியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இவங்களோட போர்டு வந்து எல்லாமே நம்ம இதில் இருக்க மேக்ஸிமம் போர்டு அவங்களோட தான். பவர் ஆம்பும் சரி, ஐனிக் ஆடியோஸோடது தான். சப்ப்ரேயும் அவங்களோட தான். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ சப்பு நம்ம வந்து பேரலாக கொடுத்துட்டோம், முன்னாடி சொன்ன மாதிரி தான். அதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட்டுக்கு இந்த ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த WX-DC2412 அப்படிங்கிற இந்த எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணி இந்த கிளாஸ் டி போர்டு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த போர்டோட டீட்டெயிலு, இந்த ஐஸோட டீட்டெயிலு எல்லாமே நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு டிவிடி எஸ்எம்பிஎஸ் கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா நம்ம 2-3 12 வோல்ட் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் மைக் சாக்கெட்டு, பிடி போர்டு, வியூ மீட்ரு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இதில் இருந்தால் எடுத்திருக்கோம். அது போக ஒரு பக் கன்வெர்ட்டரும் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம இதில். ஸோ இதிலேருந்து நம்ம அந்த 24-ஐ 12 ஆக்கி யூஎஸ்பி போர்டுக்கு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் வர யூஎஸ்பி போர்டுக்கு பக் போர்ட்லேருந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதிலேருந்து வர நாய்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பட் என்னென்னா கொஞ்சம் இடம் பத்தாமல் போயிடுச்சு. பேனல் இன்னும் கொஞ்சம் டெப்த்தான பேனல் சூஸ் பண்ணியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். நான் பிளான் பண்ணது கொஞ்சம் மாறிடுச்சு. நம்ம பிளான் கொஞ்சம் மாறிடுச்சு, அவ்வளோதான். மைக் போர்டு வந்து பார்த்திங்கன்னா சச்சின் ஸ்ருதியோடது. போர்ட்லேயே வந்து சாக்கெட் வர டைப்பு. ஆக்சுவலாக நான் வேறு ஒரு போர்டு ட்ரை பண்ணேன், அது ஓவர் ஹம்மிங்கு. அதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணேன், ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. சாக்கெட் வந்து நம்ம எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம், பின்னாடி மென்ஷன் பண்ணியிருக்கோம், உள்ளே நம்ம ஐடென்டிஃபிகேஷனுக்காக மென்ஷன் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஹீட் சிங்க் ஸ்லீவ் போட்டு பக்காவாக மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 99.9% ஹம்மிங் இல்லாத அளவுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு துளி ஹம்மிங் இருக்காது உங்களுக்கு செட்டில். ஒயரிங் மட்டும் கொஞ்சம் கேப் இல்லாதனால கொஞ்சம் அங்கங்கே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த இன்புட்டும் சரி எல்லாமே க்ளூவும் வச்சுருக்கோம். ப்ளஸ் நம்ம ஏன்னா இதை பார்சல் அனுப்ப போகிறோம், ஏதாவது பிடுங்கினாலும் பிடுங்கிரும் அப்படிங்கிறதுனால க்ளூ வச்சுட்டு ப்ளஸ் நெட்டுக்கெலாம் நம்ம வந்து ஃபெஃபி பாண்ட் போட்டு லைட்டாக கொடுத்துருவோம். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அது இன் ஃப்யூச்சரில் நமக்கு ரிலீஸ் ஆகாமல் இருக்கும் வைப்ரேஷனால் ஏதாவது ஆகும்போது. ஸோ இந்த டிலே சர்க்யூட் வந்து ஸ்ரீ பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ 3 ரிலே போட்டு வர்றது. இது வந்து நம்ம ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் ஒரு சேனலுக்கும் சப்புக்கும் இது வழியாக கொடுத்து எடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து ப்ரொடெக்ஷன் இருக்காது, பட் ஆனால் நமக்கு வந்து டிலே இருக்கும். ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது டிலே இருக்கும். சப்பு ஃப்ரீக்வன்சி ஆக்சுவலாக நான் எடுத்து பின்னாடி கொடுத்துருந்தேன், பட் அது ஆனால் ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போனதுனால அதிலிருந்து ஒரு நாய்ஸ் வந்துச்சு. ஸோ அது என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த ஒயர் ப்ராப்ளம் நானும் 2-3 ஒயரு ஷீல்டட் ஒயரு அதையும் வந்து நம்ம ஹீட் சிங்க் ஸ்லீவ் உள்ளே போட்டு எல்லாமே ட்ரை பண்ணோம். பட் ஆனாலுமே அந்த ஒரு நாய்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம கெயின் வந்து நம்மளே சப்பு கொடுக்கறதுனால நானே ஒரு கெயின் ஃபிக்ஸ் பண்ணி ஃப்ரீக்வன்சியை ஃபிக்ஸ் பண்ணி இதிலேயே வச்சு அடிச்சிட்டேன். ஸோ வேறு ஒரு கண்ட்ரோல் போட்டு உள்ளே வச்சு நம்ம அடித்து கொடுத்துட்டோம். இவ்வளோ தான் இன்டீரியரு. இன்டீரியரில் இருக்கக்கூடிய திங்ஸோட டீட்டெயிலு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆன்லைன்லேயே அவைலபிள் இருக்கும். ஸோ இப்போ ஒரு 24 பிட் ஆடியோ சாங் ப்ளே பண்ணுறேன், கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரீமாஸ்டர்ட் சாங்ஸ்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து டெலிகிராமில் அவைலபிள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சாங் தான் இது, ஓல்டு சாங்கு. ப்ளூடூத் வழியாக நம்ம ப்ளே ஆகிட்டுருக்கு இப்போ ஆம்பில். ஹெட்ஃபோன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு இதோட அவுட்புட்டை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்ம இதில் ஒரு மைக் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த மைக்கில் வந்து எக்கோ அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கல, பட் ஆனால் ஒரு மைக் ஆப்ஷன் இருக்குது. மைக்கில் கெயினும் நம்ம அதில் ஏற்றி தான் கொடுத்துருக்கோம். ஸோ நார்மலாகவே உங்களுக்கு நல்ல ஒரு வால்யூம், அவுட்புட் வால்யூம் வந்து இருக்கும். அதோட செக்கிங் தான் இது. ஆக்சுவலாக ஃபுல்லாகவே ரெக்கார்ட் பண்ணேன், பட் ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு அந்த ஃபைலு. ஹலோ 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 செக் ஹலோ. நெக்ஸ்ட்டு நம்ம ஆம்ப்ளிஃபையரோட டெஸ்டிங்கு. இதுதான் நம்மளை யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பாக்ஸு. எல்லாமே ப்ளைவுட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டு 3 வே, லெஃப்ட் ரைட்டுக்கு சப்பு வந்து 12 இன்ச்சில் இன்ஃபினிட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 3/4 இன்ச்சு திக்னஸில் நம்ம ப்ளைவுட்டில் பண்ணியிருக்கோம். பாக்ஸோட வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இதில் ஒரு 2 சாம்பிள்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக அது கவர் வரும், கவரை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். பாக்ஸ் பர்ஃபார்மன்ஸில் இருக்கா அப்படின்னு தெரியறதுக்காக, ப்ளஸ் உள்ளே என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. எல்லாமே ஜிப்போடது யூஸ் பண்ணியிருக்கோம். 8 இன்ச்சு ஊஃபர், பிளாக் ஊஃபரு, 4 இன்ச்சு மிட்டு, 0.4 டோம் ஃபில்ட்ரு, உள்ளே கிராஸ் ஓவர் போட்டிருக்கோம். எல்லாமே OFC கேபிளில் தான் நம்ம வந்து ஒயரிங் பண்ணியிருக்கோம் எல்லாமே. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் கண்டிப்பாக. ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நமக்கு கஸ்டமர் சைட்லேருந்து வந்ததும் ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் தான். நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதும் நல்லாவே இருந்துச்சு. அவங்க சைடும் நமக்கு ஒரு சின்ன ப்ராப்ளங்கள் தவிர மற்ற எல்லாமே அவங்களும் சாட்டிஸ்ஃபைடு தான், எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ நம்ம இதில் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா சப்பும் ஆட் பண்ணலாம், இன்கேஸ் ஃப்யூச்சரில் ஆட் பண்ணணுன்னா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து 2 சப்பு போடுற மாதிரி பண்ணியிருக்கோம். அதனாலே இதோட காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும் ஆம்ப்ளிஃபையரோட காஸ்ட்டு. நான் கீழே வந்து ஆம்ப்ளிஃபையரோட காஸ்ட்டு
ப்ளஸ் இந்த ஃபுல் பேக்கேஜோட காஸ்ட்டும் போடுறேன், நீங்கள் கமெண்ட்டில் கேட்க வேணாம். அதோட பேக்கேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 30,000 வரும். இண்டிவிஜுவல் ப்ரைஸ், ஃபுல் ப்ரைஸ் போட்டால் இண்டிவிஜுவல் ப்ரைஸ் கேட்பாங்க, இண்டிவிஜுவல் ப்ரைஸ் போட்டால் ஃபுல் ப்ரைஸ் கேட்பாங்க. ஸோ கேட்குறவங்க கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் நான் இதோட ஸ்பெசிஃபிகேஷனும் ப்ரைஸும் வந்து நான் கீழே வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். அவுட்டோரில் செக் பண்ணும்போதும் சரி, இன்டோரில் செக் பண்ணும்போதும் சரி, சப்போட பேஸ் லெவல் வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் பர்சனலாக செக் பண்ணது சோனி எக்ஸ்ப்ளோரில். அதுக்கப்புறம் இவங்களுக்கு கொடுக்கக்கூடியது வந்து இன்ஃபினிட்டியோட ப்ரீமஸு. ஸோ இதுலேயும் நான் செக் பண்ணேன். ப்ளஸ் 2 சப்பு போட்டும் நம்ம ட்ரைவ் பண்ணி பார்த்தோம். ரெண்டுமே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. இதில் இருக்க ஆடியோ சாம்பிள்ஸில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற உங்களோட சஜஷன்ஸு ப்ளஸ் உங்களோட ஃபீட்பேக்ஸு எதாக இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் டவுட்ஸும் ஏதாவது இருந்தாலும் நான் கிளியர் பண்ணுறேன். அண்ட் இது ரிலேட்டடான ரெக்யர்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், தாராளமாக கால் பண்ணலாம். ஆர் உங்களோட ரெக்யர்மெண்ட்டை டைப் பண்ணியோ இல்லை வாய்ஸாவோ எனக்கு ஒரு மெசேஜ் நீங்கள் போட்டு விடலாம். ஒரு 2-3 ஆடியோ சாம்பிள்ஸ் நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். அது போக அந்த முன்னாடியே ஒரு பிட் ஆட் பண்ணியிருப்பேன், ஒரு 24 பிட் சாங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அது வந்து வேவு, ஃப்ளாகு அந்த மாதிரி ஃபைலில் வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்க மாதிரி உங்களுக்கு சாங்ஸ் வந்து கிடைக்கும். டெலிகிராமில் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் எப்படி எடுக்கிறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளேயர் அவங்க சூஸ் பண்ணதுக்கான காரணமும் அதுதான். ஸோ இந்த யூஎஸ்பி மாடியூலில் வந்து நமக்கு வேவ் ஃபார்மேட் சப்போர்ட் ஆகும். ஸோ வேவ் ஃபார்மேட்டில் நீங்கள் கேட்கும்போது இன்னுமே பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு ஆம்ப்ளிஃபையரோட ஆடியோ கிளாரிட்டியில். இந்த மாதிரி சாங்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஓல்டு சாங்கை ரீமாஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த கிளாரிட்டியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பட் இது வந்து ரீமாஸ்டரிங் மீன்ஸ் அவங்க கொஞ்சம் எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதனால் உங்களுக்கு அப்படி கேட்கும். நார்மல் சாங்ஸ்லையும் நீங்கள் இந்த அளவுக்கு கேட்க முடியும். தெளிவாக கேட்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய சோர்ஸும் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அவுட்புட்டும். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடான என்கொயரிஸோ இல்லை டவுட்ஸோ இருந்தால் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். என்னோடய நம்பரும் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஆம்ப்ளிஃபையரோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸு எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.